அனைவருக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டையிலிருந்து சுபிக்ஷா பேசுகிறேன். எல்லோருக்கும் பெற்றோர் தின நல்வாழ்த்துக்கள். பெற்றோர்களுக்காக ஒரு கவிதை. ரெக்கை தந்த இரு இதயங்கள், மழைக்கு மேகம் போல வாழ்வுக்கு நிழல் அவர்கள், மண்ணுக்கு வாசம் போல மனதுக்கு உயிர் அவர்கள். அம்மா ஒரு கவிதை, அன்பின் இசை. அப்பா ஒரு விடியல், நம்பிக்கை திசை. நட்சத்திரம் 1000 வானில் இருந்தாலும் நம் வாழ்வின் நிலவொளி பெற்றோர் மட்டுமே. கூண்டில் பூட்டிய கிளியாய் அல்ல, விண்மீன் தொடும் பறவையாய் என்னை வளர்த்தவர்கள் என் பெற்றோர். பெண் என்ற பெயரில் வேலி போடவில்லை, பெருமை என்ற பெயரில் ரெக்கை கொடுத்தார்கள். என் ஆசைகளுக்கு அணை கட்டவில்லை, ஆராய் ஓட வழி தந்தார்கள், ஆராய் ஓட வழி தந்தார்கள். என் கனவுகளுக்கு அளவு வைக்கவில்லை, வானம் வரை உயர இடம் தந்தார்கள். புத்தக பக்கங்களை மட்டும் திறக்க வைக்கவில்லை, உலகத்தின் பல கதவுகளையும் திறக்க வைத்தார்கள், உலகத்தின் பல கதவுகளையும் திறக்க வைத்தார்கள். போட்டிகள் பல வந்தபோது முடியுமா என்று கேட்கவில்லை, முயற்சி செய் முயற்சி செய் என்று முன்னே அனுப்பினார்கள். வேராய் தாங்கியும் சிறகாய் உயர்த்தியும் நிழலாய் காத்தும் ஒளியாய் வழிகாட்டியும் என் வாழ்வின் ஒவ்வொரு வெற்றியிலும் என் பெயருக்கு முன் எழுதப்பட வேண்டிய பெயர் என் அன்பு அம்மாவும் அப்பாவும். எனக்காக அவர்கள் கட்டிய அரண்மனை செங்கற்கல்லால் அல்ல, செங்கற்கல்லால் அல்ல, கல்வியால், தன்னம்பிக்கையால், சுதந்திரத்தால், பொருளாதார சுயநிறைவால். ஒரு ராணியாக வாழ வைத்தது அவர்களின் அன்பு, ஒரு ராணியாக வாழ வைத்தது அவர்களின் அன்பு. என்னை ஒரு தனித்த அடையாளமாக நிற்க வைத்தது அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் நம்பிக்கை. அமிர்தா அம்மாவின் அன்பு மகள், ஞானத்தின் ஞான புதல்வியாக திகழ்வதே எனக்கு இந்த ஜென்மத்தில் கிடைத்த பெருமிதம். அனைவருக்கும் பெற்றோர் தின நல்வாழ்த்துக்கள். பெற்றோரை காப்போம், போற்றுவோம், என்றும் அவர்களை தலைநிமிர செய்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புதுகை சுபிக்ஷா. நன்றி, வணக்கம்.